ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆஷிக். நம்ம புறாக்கு வந்து தீனி தீந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்ம அது போய் வாங்கிட்டு வரலாம், பர்ச்சேஸ் பண்ணலாம். என்னென்ன வகையான தீனி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் லிஸ்ட்டை உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரின்னு சொல்லிட்டு நானும் வண்டி எடுத்து சரன்னு கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷீட்ஸ்லாம் ஹோல்சேலாக கொடுக்குறாங்க ஏரியாவுக்கு போயிட்டேன். அங்கே போயிட்டு ஷீட்ஸ்லாம் ரொம்ப கம்மி விலையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஹோல்சேலாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வந்து பார்த்தா என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, கொள்ளு, சிகப்பரிசி, அதுக்கப்புறம் சிகப்பு சோளம், கம்பு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி விதை, மக்காச்சோளம், சஃபோலா, சரிங்களா? எல்லாம் ஆயில் கண்டென்ட் நிறையா இருக்கும். கோதுமை, கொஞ்சம் அரிசி எல்லாம் போட்டு நல்லா மிக்சிங் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இதான் மிக்சிங்கோட வேஸ்ட், சரிங்களா? முடிஞ்சதெல்லாம் மிக்சிங் பண்ணி எல்லாம் வச்சுருக்கேன். சரி, மிக்சிங் பண்ணோட என்னடா பொடி ஆட் பண்ணுறேன்னு பார்க்காதீங்க. இது வசம்பு பொடி, சரிங்களா? எறும்பு வராமல் வண்டு வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணி நல்லா மிக்சிங் பண்ணி புறாக்கு வச்சேன் பாருங்கள். எல்லாம் விரும்பி சாப்பிடுது பார்த்தீங்களா? ஏன்னா ஃபுட்ஸ் வந்து நல்லா மிக்சிங் ஃபுட்ஸாக வைங்க, அப்போ தான் வந்து நல்லா ப்ரோட்டீன் கண்டென்ட் நிறையா இருக்கும் பேர்ட்ஸுக்கு, ஓகேங்களா?